மக்களுக்கான கண்ணியை அர்ப்பணித்து வந்திருக்கும் அன்பு சகோதரர் ஜோசபுக்கு அவர் உன்னதமான கருத்தை ஒப்புக்கொண்டு செபிக்கிறோமானவர்கள். இதோ உங்கள் மந்தைக்கு உயிர் திருமணமான இதோ இந்த நாளிலும் இந்த ஆடியை தேடி வந்து மெய்வருக்கு முழங்கால் படிவிட்டு மன்றாடி செபித்து இதோ இந்த தொகுதியின் மக்களுடைய மேம்பாட்டிற்காக தன் வாழ்க்கை முழுமையாக அர்ப்பணித்து ஆசீர்வதியும். இந்த தொகுதியை வெற்றிக்காக முன்னெடுத்திருக்கும் அனைத்து பணிகளை நிறைவாக ஆசீர்வதியும். என்னாலும் இந்த அன்பு சகோதரோடு இவரோடு உடையவர்களுக்கு அனைத்து பணிகள் நிறைந்து என்னாலும் இந்த அன்பு சகோதர தொகுதி வெற்றி பெற்று மக்களின் வாழ்வாதாரத்திற்காக மக்கள் வாழ்வு மேம்பட என்னாலும் இவர் உதவுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த அரங்கு இவரையும் இப்பொழுது ஒவ்வொரு நல்ல நிகழ்ச்சி ஒப்புக்கொண்டு வைக்கிறோம். முன்னெடுக்கும் அனைத்து விதமான பணிகளை வெற்றி பெற்றுக் கொடுத்து என்னாலும் என் மக்களுக்கு நிறைவான நல் ஆயனாக தலைவராக வாழ வளர அருள்பொழிவு காண்கிறாங்க. எல்லாம் நன்மை மன்றத்தை மகன் ஆவியானவர் உங்களை ஒரு பணிகள் முழுமையை ஆசீர்வதித்து முன்னெடுத்திருக்கும் அனைத்து பணி வெற்றியை பெற்றுக் கொடுத்து என்னால் மக்களோடு இணைந்து பணியாற்ற உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.